பெரும்பாலான வீடுகளில் நைட்டு ஸ்லீப் டிஸ்டர்ப் ஆக முக்கியமாக காரணமாக சொல்லப்படுகிறது கொரட்டை சத்தம் இல்லை ஸ்னோரிங். இந்த ஸ்னோரிங் வந்து ஆண்கள்கிட்டையும் அதிகமாகவும் உடல் பருமன் அதிகமாக இருக்கவங்கள்ட்ட காணப்படுது. ஸோ எதனால் இந்த ஸ்னோரிங் டெவலப் ஆகுது அப்படிங்கும்போது, உடல் பருமன் அதிகமாக இருக்கும்போது நமக்கு மூச்சு பாதையில் ஏற்படக்கூடிய அடைப்பினாலையும் தொண்டை பகுதியில் உடைய சதை பிடிப்பினால் ஏற்பட அழுத்தத்தினாலையும் இந்த ஸ்னோரிங் டெவலப் ஆகுது. இதே தவிர நம்மளோட ஸ்லீப்பிங் பொசிஷன்னாலையும் இல்லை ஏஜ் ரிலேட்டடாக நமக்குடைய மசில் டோன் வீக் ஆகும்போது உங்களுக்கு ஏர் பேசேஜில் ஒரு அடைப்பு ஏற்படும்போது இந்த மாதிரி ஸ்னோரிங் டெவலப் ஆகுது. சில ஆல்கஹால் முதலான ஹேபிட் இருக்கவங்களுக்கும் இந்த ஸ்னோரிங் ஈஸியாக டெவலப் ஆகிடும். இது என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம் அப்படிங்கும்போது, உங்களுக்கு நைட் ஸ்லீப் டிஸ்டர்ப் ஆகும்போது மார்னிங் நம்மளுடைய ஃப்ரெஷ்னஸ் இல்லாமல் ஒர்க்கில் ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அடுத்தது வந்து ஒரு இரிட்டபிலிட்டி, வேலை செய்யும் போது ஒரு எதுக்கு தான் டென்ஷன் ஆகி ஒரு ப்ளட் ப்ரெஷர் அதிகமாகி உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரோக் இல்லை மாரடைப்பு முதலான காம்ப்ளிகேஷன் டெவலப் ஆகிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். நம்ம உடல் எடையை கண்ட்ரோலாக வச்சுக்கிறது, ப்ராப்பர் எக்ஸசைஸ் இல்லை டயட் மூலமாக நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். செகண்ட் வந்து டென்டிஸ்ட் வந்து மேண்டிபிள் அட்வான்ஸ்மெண்ட் டிவைஸ் அப்படின்னு ஒரு சின்ன கிளிப் கொடுப்பாங்க. உங்கள் டீத்தை மெஷர்மெண்ட் எடுத்து உங்கள் ஜாவை கொஞ்சம் ஃபார்வர்டாக பொசிஷன் பண்ணி ஒரு கிளிப் கொடுப்பாங்க. அந்த கிளிப்பை நைட்டு தூங்கும்போது போட்டுட்டு படுக்கும்போது உங்களுக்கு ஏர் பேசேஜ் வந்து வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும்போது ஏர் ஃப்ரீயாக போயிட்டு வரும்போது உங்களுக்கு ஸ்னோரிங் கண்ட்ரோல் ஆகும். தேர்ட் திங் வந்து சிபிஏபி அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்டர்னல் டிவைஸ் மூலமாக கண்டினியூஸாக ஏர் சப்ளை கொடுக்கும்போது உங்களுக்கு இந்த ஸ்னோரிங்கை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்.